ராஜன் அவர்கள் மிகச்சிறந்த இசையாசிரியர். அவருடைய டாக்டர் வந்து எங்கள் இசைக்குழுவில் ரொம்ப வருஷமாக குட்டி பாப்பாலேருந்து பாடி இப்போ அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு. அவங்க வந்து நல்லபடியாக இருக்கணும். இசையாசிரியர் இவரோட இங்கே தான் இருக்கார், திருநின்றவூரில். இங்கே வந்து எங்களோட வாழ்த்தியமைக்கு எங்கள் இசைக்குழு சார்பாக ராஜன் அவர்களுக்கும் அவரது மகளுக்கும் நன்றி தெரிவித்துள்ளோம். Vidwan Rajendran R for keyboard and guitar. He is from Chennai.